ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கிற கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு சாஃப்டான ஒரு சிஃபன் சாரீ தான். சிஃபன் சாரீஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய மிரர் ஒர்க்ஸும் வச்ச மாதிரி இருக்குது, ஒர்க் வச்ச மாதிரி, கிளிட்டர் ஒர்க் வச்ச மாதிரி, லேஸ் ஒர்க் வச்ச மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துட்டு இப்போ ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ கலெக்ஷன்ஸ் வந்துட்டு ஒன் பை ஒன்னாக பிக் எடுத்து எல்லாமே ரியல் பிக் தான். நீங்கள் நேரில் வாங்கினாலும் சேம் இதே மாதிரி தான் இருக்கும். எந்த ஒரு சேஞ்சஸுமே கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. ஸோ இதே மாதிரி தான் இருக்கும். கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. இப்போ ஒரு டிசைன் அப்படின்னா அதில் என்ன கலர்ஸ் இருக்கோ அதை அப்படியே ஃபுல்லாக டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். ஸோ இன்ஷால்லா பார்த்துட்டு யாருக்கு என்ன கலர் வேணும், எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஃபாஸ்ட்டாக வந்துட்டு டெலிவரி ஆகிடும். ஸோ கேட்ட மாதிரி அப்படியே வரும். அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான், கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. யாருமே வந்துட்டு தயவு செஞ்சு கேஷ் ஆன் டெலிவரி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. எல்லாமே கம்பல்சரி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஏன் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக டெலிவரி ஆகிடும். இப்போ ஒரு 7 நாள் ஆகுது, 10 நாள் ஆகுது அப்படின்னா கம்பல்சரி வந்துட்டு கேஷ் ஆன் டெலிவரின்னு சொல்ல, இது எல்லாமே வந்துட்டு ஃபாஸ்ட்டாக டெலிவரி ஆகிடும். ஸோ கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தா தான் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் டூப்பரான கலெக்ஷன்ஸோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்கள் ஆஷா. கீப் ஷாப்பிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங் வித் அல்லாஹ் அக்பர் ஹப். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.